ஃபஸ்ட்டு எண்ணெயை போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முக்கியமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெட்டி வச்சுக்கிட்டா போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா 4 கீழ் வச்சுக்கிறேன் சேர்த்துக்கலாம். பாதி தக்காளி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு வறுத்து கழுவிட்டு சேர்த்துக்கலாம். அதில் வாழைப்பூ சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை தூவிக்கலாம். வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக சீக்கிரமாக செய்கிறதுக்கு இது ஒரு வழி.